ஹாய் ஹலோ, இட்ஸ் டியூஸ்டே மார்னிங். காலையில் ப்ளஸ் மத்தியானம் ரெண்டுக்குமே சேர்த்த மாதிரியே சிக்கன் குழம்பு பண்ணியாச்சு. காலையில் மட்டும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி, மத்தியானம் மட்டும் ரைஸு. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே பையனை கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கும் கிளம்பியாச்சு. ரிட்டன் விட்டுட்டு வரும்போது அப்படியே வாக்கிங்லேயே வந்துட்டேன். இப்போ நல்லா கிளைமேட் லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. சில்லுன்னு இருக்கிறதுனால வாக் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஜாலியாக இருக்குது. ப்ளஸ் இந்த மாதிரி அழகான டெக்கரேஷன் தீபாவளிக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. அதையும் பார்த்துக்கிட்டே ரிலாக்ஸாக நடந்து வந்துகிட்டு இருந்தேன். இங்கெல்லாம் சீசனுக்கு தகுந்த மாதிரி ஸ்டால்ஸ்லாம் போடுவாங்க. ஸ்வீட் ஸ்டாலு ப்ளஸ் கிராக்கர்ஸ்லாம் ரொம்பவே அழகாக இருந்தது. அதையும் கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு வந்தாச்சு. தீபாவளி ப்ளஸ் வின்டர் சீசனுக்காக ஷூஸும் இருந்தது. அதையும் பார்த்துட்டே வந்துட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பையனுக்கு ஸ்நாக்ஸுக்கு சோயா 65 பண்ணிகிட்டு இருந்தேன். இதோட டீட்டெயில் ரெசிபி நம்ம சேனலில் கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுவேன். பார்க்காதவங்க டைம் கிடைக்கும்போது செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு இந்த நாள் இப்படி தான் சூப்பராக போச்சு. நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாம்.